ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஐட்டம். நீங்கள் எல்லாருமே டோனட் சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் இன்றைக்கி நான் செய்து காட்ட போகிறது சிக்கனில் உள்ள டோனட். நீங்கள் எல்லாருமே ஸ்வீட் டோனட் சாப்பிட்ருப்பீங்க. இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான சிக்கன் டோனட் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இப்போ சிக்கன் டோனட் பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன் அப்படிங்கிறத காட்ட போகிறேன். இப்போ இந்த ட்ரெயில் இருக்கிற எல்லாமே இந்த டோனட்டுக்கு தேவையான பொருட்கள் நான் இப்போ எப்படி பண்ணுறேன் அப்படிங்கிறத காட்டுறேன். 200 கிராம் போன்லெஸ் சிக்கன் நம்ம எல்லாம் ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டுக்கிடணும். அதுக்கப்புறமா சின்ன உருளைக்கிழங்குல ஒரு உருளைக்கிழங்கு, கொஞ்சமாக ஒரு மல்லி இலை மட்டும் கொஞ்சம், ஒரு 20 கிராம் வெங்காயம், பல்லாரி வெங்காயம் ஒரு 20 கிராம் அளவில் எடுத்துக்கணும். ஒரு 5 பரல் பூண்டு, அதுக்கப்புறமா ஒரு அரை கப் பிரெட் க்ரம்ஸ், அப்புறமா அரை டேபிள் ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், அரை டீஸ்பூன் பெப்பர். இப்போ அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நம்ம இப்போ கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிடணும். இப்போ நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துட்டோம். அது எப்படின்னு பார்த்துடலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு நம்ம அதை எல்லாமே அரைச்சி வச்சுருந்த அந்த இதை அப்படியே இதில் தட்டிடணும். இப்போ நம்ம அரைச்சி ரெடி பண்ணி வச்சுருந்த எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் ஆயிலில் வச்சு இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு இனிமேல் நம்ம டோனட் எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறது அடுத்த ஸ்டெப்பு பார்த்துடலாம். இப்போ டோனட்குள்ளே டவ் ரெடி ஆகிட்டு இதில் ஒரு 6 டோனட் நம்ம செஞ்சிடலாம். அதுக்கு ரவுண்டாக நம்ம பால்ஸ் இந்த மாதிரி பாலில் பிடிச்சி வச்சுக்கணும். இப்போ 6 டோனட்டுக்கு நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். 6 பால் வச்சுருக்கேன். இப்போ நம்ம எப்படி இந்த டோனட்டை ஃப்ரை பண்ணி எடுக்கலாம் காட்டுறேன். அதுக்கு ஒரு முட்டையை நம்ம ஒரு பவுலில் ஃபஸ்ட்டு உடச்சி ஊற்றிக்கணும். முட்டை நல்லா அடித்து வச்சுக்கணும். அடித்து வச்சுட்டு அதை கோட்டிங் கொடுக்கறதுக்கு பிரெட் க்ரம்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு பாலும் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு சின்ன மூடி வச்சுட்டு நம்ம மூடி எடுத்துடணும். இப்போ நம்ம எடுத்து வச்சதில் 6 டோனட் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை முட்டையில் முக்கி அதுக்கப்புறமா பிரெட் க்ரம்ஸில் அதுக்கப்புறமா இன்னொரு வாட்டி பெரட்டி அப்படியே ஃப்ரை பண்ணி எடுத்துட வேண்டியதான். நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்சுருந்த டோனட் 3 மணிக்கூர் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து அதுக்கப்புறமா ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ முட்டையில் பெரட்டி அதுக்கப்புறமா இந்த பிரெட் க்ரம்ஸில் அப்படி கோட்டிங் பண்ணி எடுத்துடணும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம எண்ணெய் ஊற்றிடலாம். டோனட்டை ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி எடுத்துடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த டோனட் ஒவ்வொன்றையாக எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி வைக்கணும்.
இப்போ ஒரு சைடு வந்துட்டு நல்லா வெந்துட்டு நம்ம இப்போ திருப்பி போட்டுடலாம். இந்த மாதிரி எல்லாமே திருப்பி போட்டுடணும். இப்போ டோனட் வந்து ரெடி ஆயிட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் டோனட் வந்து.